லாஸ்ட்டாக 3 மாதம் இந்த மும்பையிலேருந்து வெயில் பயங்கரமாக வதட்டி எடுத்துட்டு நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு. இந்த 8 வருஷத்தில் இந்த வாட்டி தான் பயங்கர வெயில். ஆனால் இப்போ வந்து மும்பையில் மழை பெய்யுது. சரி 3 மாதம் மும்பையில் மழையாக தான் இருக்கும். மும்பையில் மழைனால வேறு லெவலில் இருக்கும். ஆனால் ஒரு சின்ன ஸ்ட்ரகிளாக இருக்கும். என்னென்னா அந்த ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். என்னென்னா இந்த ரயில்வே ட்ராக் அதுக்கப்புறம் ரோடு இதெல்லாம் மேக்ஸிமம் பிளாக் ஆகும். மற்றபடி இந்த மும்பையில் மழையில் நனைகிறதுக்கு வேறு லெவலுங்க. சரி நமக்கு சின்ன ஒரு டாஸ்க்கு இந்த மும்பை மழையை பற்றி யார்ட்டையா ஒரு ஆள்கிட்ட கேட்டு பார்ப்போம் அவங்களோட சஜஷன் எப்படி இருக்குன்னு. आपको उसका बारिश आ रहा है सही है क्या सही नहीं है क्या? बारिश बहुत अच्छा है भाई और बहुत अच्छा लग रहा है. बहुत मजा आया. पानी की दिक्कत जो थी सब दूर हो गई. अभी बहुत अच्छा लग रहा है. पर वो ट्रेन वगैरह बंद हो रहा है. बंद होता है ना? हाँ ट्रेन तो बंद होता है. बारिश में ट्रेन बंद होता है. रिक्शा भी बंद होता है. तो पानी भर जाता है ना उसके लिए रिक्शा भी खराब हो जाती है. बाइक भी खराब होती है. पर मजा बहुत आता है भाई मेरे बहुत. चलो ठीक है ओके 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 सही है. लेकिन बारिश अच्छा ना जितना भी स्ट्रगल रहना अच्छा ना ठीक है. ஃபைனல் அவரே சொல்லிட்டாரு எவ்வளோதான் ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் மழை வந்தால் ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்படின்னு. ஓகே மழையில் ரெண்டே முக்கியமாக இருக்கணும். ஒன்று கூட இன்னொன்று செப்பல். இங்கெல்லாம் நீங்கள் வந்து ஷூ போட்டு ஆஃபீஸுக்கு போகலான்னு சொன்னால் நடக்கவே நடக்காது. ஏன்னா கால் வைக்கிற இடம் எல்லாம் ஒரு மாதிரி புதக்குழி மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கூட செப்பல் இந்த ரெண்டும் எப்பவுமே உங்கள் கையில் இருக்கணும். 24 மணி நேரம் பயங்கர மழையாக தான் இருக்கும். நம்ம ஒரு மாதிரியெல்லாம் விட்டு பெய்யாது பெஞ்சிட்டே இருக்கும். அப்படி ஒரு 3 மாதம்